அவருக்கு நம்மை விட்டு கொடுக்கின்றோம் Did you understand? புரிஞ்சதா That is why it is very important that you think right. எனவே நம்முடைய சிந்தனையானது மிக மிக முக்கியமானது சரியான விதத்தில் நாம் சிந்திக்க வேண்டும் Let's go to Hebrews chapter 12 verse 1. எபிரேயர் 12ஆம் அதிகாரம் Therefore seeing we also are surrounded about with so great a cloud of witnesses. எனவே திரண்டு வரும் மேகம் போல் இத்தனை சாட்சிகள் நம்மை சூழ்ந்து நிற்க எந்த சுமையையும் நம்மை sing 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 the word is not as sing it is surrounded it is given surrounded therefore sing நாம் கண்ணால் காணக்கூடிய sing கண்ணால் காணக்கூடிய sing what எதை பார்க்கின்றோம் different testimonies witnesses of great people of faith விசுவாசத்தில் தந்தையர்களாக விசுவாசத்தில் பெரிய சாதனையாளர்களாக இருந்தவர்களுடைய சாட்சியை நாம் கண்ணால் பார்த்து கேட்டு So here he is saying the book of Hebrews chapter 11 is a chapter of testimonies எபிரேயர் 11வது அதிகாரம் விசுவாசத்தின் கதாநாயகர்களை நாம் பார்க்கின்றோம் And they are not just testimonies they are testimonies which are great testimonies how God blessed this people to achieve supernatural results of God இந்த விசுவாசத்தின் கதாநாயகர்கள் என்று அழைக்கப்படுகின்ற இந்த மனிதர்களின் வாழ்க்கையை நாம் பார்த்தோம் என்றால் அங்கு ஆண்டவருடைய வல்லமையான கரம் எவ்வாறு செயல்பட்டது என்றால் இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்கள் அவர்கள் வாழ்க்கையிலே செயல்பட்டு அதன் மூலமாக அவர்கள் வெற்றியை சுதந்திரித்துக் கொண்டார்கள் how many of us when you read the bible of great men you look at that person and you begin to dream I also want to be like that எத்தனை பேர் நீங்க பைபிளை வாசிக்கும் போது இப்படி பெரிய வெற்றி வீரர்களையும் கதாநாயகர்களையும் விசுவாசத்தின் தந்தையையும் நாம் வாசிக்கின்றோம் அப்போது நாம் அந்த குறிப்பிட்ட நபரை பற்றி வாசிக்கும் போது நான் அப்படி இருக்க வேண்டும் என்று எப்போதாவது விரும்பியது உண்டா ஓகே ஓகே now the holy spirit reminded me something I was about 18 years old 17 18 years old எனக்கு இப்போது பரிசுத்த ஆவியானவர் ஒன்றை நினைவுபடுத்துகின்றார் அப்போது எனக்கு 17 18 வயது இருக்கும் and in a particular theater in one particular theater there was two movies going on at the same time na oru theater munnala ninnitirundhen and theater la ore nerathila rendu cinema odiittirundhathu in the morning session was enter the dragon kaalaila ulla padam enter the dragon apdiyathu oo nu sollittu pisas hey hallelujah hallelujah and the second movie was return of the dragon that also wow and both were Bruce Lee movies rendavathu padamo return of the dragon jelly appdi jelly satta undaga kudiya padam praise god okay now watch this I saw both the movies one after another na rendu padathaiyum modha onnu rendavathu onnu appdi paathen when I came out I was feeling I am Bruce Lee appdi veliye varumbodhu okay anybody like me or ladies forget gents you saw the Bruce Lee movie you got that feeling thank god brother Elishas also got that okay appo the film paathittu veliye varumbodhu appa naan dhaan Bruce Lee appdin solli periya veera nada pottu vandhen now thank you see holy spirit reminded me of this example indha udaranatha enakku parisutha aaviyanavar ippo enakku nanaiyum padithit irukkarar from the theater to my house is about 5 kilometers yen veettukum theater ku 5 kilometer irukum can you believe I said I'm not going to take a bus I saw those people exercising I said my exercise begins now and I began to run na appo enga veettukum andha theater ku 5 km irukum ana na solliten naam onnu ipo bus edhu eduka poradilla anga nalla appadi exercise la seidanga na ipo adhu maadhiri start panna poren can you believe when I was running on the road I was actually going at a speed you know and I did not even get tired because all throughout the mind was on that picture
நான் அப்படி ஓடிட்டே இருக்கும்போது எனக்கு அப்படி டயர்ட் எல்லாம் ஆகல. ஏன்னு சொன்னா என் மைண்டுக்குள்ள நான் பார்த்த அந்த படம் அப்படியே ஓடிட்டே இருந்தது. எனவே நான் அப்படி வேகமா ஓடிட்டே இருந்தேன். Can you believe I ran all the 5 kilometers without a stop? நான் நிக்காம 5 கிலோமீட்டர் அப்படியே ஓடிட்டே இருந்தேன் வீட்டுக்கு. That means when my mind was fixed on that picture and that exercise and what that hero was doing, I could achieve which was not possible, which had not been possible in my body in the beginning. But looking at that picture, I got some strength, man. So I realized this mind can give this body strength when my thinking has changed. அந்த சினிமாவை பார்த்து அந்த கதாநாயகர்களை பார்த்து அவங்க எப்படி இப்படி எக்ஸசைஸ்லாம் செய்து வீரமாக இருக்காங்க அப்படிங்கிறது என்னுடைய எண்ணத்தில் பதிஞ்சு போயிருந்தது. அதனால் அந்த 5 kilometers ஓடும்போது எனக்கு ரொம்ப டயர்டாகவே இல்லை, நான் ஓடினேன். ஏன் சொன்னால் என்னுடைய சிந்தனையிலே ஏற்பட்ட இந்த மாற்றம் என் உடலுக்கு பலம் தந்தது. சாதாரணமாக இருந்தால் அவ்வாறு என்னுடைய உடல் ஒத்துழைக்காது. ஆனால் அந்த சினிமாவிலே பார்த்த அந்த ஹீரோ அந்த கதாநாயகர்கள் கொடுத்த அந்த சிந்தனை மாற்றத்தினால் என்னுடைய உடல் அதற்கு ஒத்துழைத்து நான் ஓடினேன். Brother Aloysius, when you saw the movie, the next day what did you do? நீங்க அந்த படம் பார்த்ததுக்கு அப்புறம் அடுத்த நாள் என்ன செஞ்சீங்க? You brought the punching bag. I did the same. அப்பட அந்த இப்படி கையில ஒரு எது வச்சிட்டு குத்துவாங்கல்ல பாக்ஸிங். I went one step further. I went to the seashore, brought sand to heat it up and put my hand in. My dad saw that, he took my ears and the sand went out. அப்ப நான் என்ன பண்ணேன்னா, நீங்க செஞ்சதுக்கு நூறு படி கடற்கரையில போய் நல்லா நிறைய மண்ணை அள்ளிட்டு வந்தேன். மண்ணை அள்ளிட்டு வந்து வீட்டுல கொண்டாந்து வச்சுட்டு அதை குத்த ஆரம்பிச்சேன். எங்க அப்பா வந்தாங்க, காதை பிடிச்சு தெரிக்கி ஆன்னு சொல்லி எல்லாத்தையும் கொண்டு போடுன்னு சொன்னாங்க. Because in that movie it is shown hot sand, they put their hand in and they burn their body so that it becomes strong. அந்த படத்துல அந்த சூடான மணலுக்குள்ள இப்படி கையை வச்சு அத சுட்டு அப்புறம் நல்ல பான ஆன பிறகு அதுக்கு நல்ல எவ்வளவு பலம் வருது அப்படிங்கறத காட்டினாங்க. So I would always try to imitate. நான் எப்பவுமே அந்த எதை பார்க்கறனோ அது மாதிரி காப்பி அடிச்சு செய்யறது. And here Hebrews 12:1 says, when you read the testimonies of those heroes, begin to see their life and start imitating them. நீங்க எபிரேயர் 11 அதிகாரத்துல இந்த விசுவாசத்தின் கதாநாயகர்களை பற்றி வாசிக்கும் போது அவர்களுடைய வாழ்க்கையை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ளும் போது நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் அவர்கள் வாழ்ந்த முறைகளை பின்பற்ற முனைய வேண்டும். And when you start imitating them, the first thing he says, lay aside every weight. Lay aside every weight. நீங்கள் அவ்வாறு அந்த விசுவாசத்தின் கதாநாயகர்களை உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பின்பற்ற அவர்கள் மாதிரியை நானும் பின்பற்ற போகிறேன், அதே போல் நான் காப்பி அடிக்க போகிறேன் என்று சொல்லும் போது எந்த வகை சுமையானாலும் அதை நீங்கள் தள்ளி வைக்க வேண்டும். All you mothers are doing ministry work. நீங்க எல்லாம் அம்மா மாரலாம் இருக்கீங்க, நீங்க ஆண்டவருக்குள்ள பணி செய்றீங்க. All of you got children. உங்க எல்லாத்துக்கும் குழந்தைங்க இருக்காங்க. You want to go and do God's work. உங்களுக்கு கடவுளுடைய இந்த ஊழியத்தை அவருடைய பணியை நீங்க செய்ய ஆசைப்படுறீங்க. சரியா? Now if the devil has to stop you, இப்போ அலகை வந்து சாத்தான் வந்து இந்த பணியை நீங்க செய்யாம தடுக்கணும் அப்படினா, all he has to do is go and touch your baby. அது செய்ய வேண்டியதெல்லாம் உங்க குழந்தைய போய் அப்படி தொட்டா போறோம். பேபி ஆச்சி ஆச்சி மம்மி ஆச்சி. அப்ப குழந்தை என்ன செய்யும்? ஆச்சி ஆச்சி அப்படி ரெண்டு தும்மலும் போட்டு சொன்னா அம்மாவுக்கு அது கடத்தாகல சொல்லி உட்கார்ந்துருவாங்க. சரியா? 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 ஹalleluya. When husband hachi, wife will say, very good, he deserves that. ஹஸ்பண்ட் ஹச்சி எம் போட்டாங்கன்னா தேவைதான் உங்களுக்கு, இது கண்டிப்பா உங்களுக்கு அவசியம் தான் சொல்லுவாங்க. If you check out today's world, most of the women out of you can say 90-95% of the women, they are insecure about their children's future. இன்னைக்கு உலகத்துல 95% நம்ம எடுத்து பார்த்தோம்னா எல்லா அம்மாமாருக்கும் தங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்கால பாதுகாப்பை பற்றி அவர்களுக்கு மிகவும் அச்சமாக இருக்கின்றது.
So the Bible says you are imitating the big witnesses, you are looking at those testimonies. Please, first thing, lay aside all the weight that you are carrying, because that will hinder you from being a good, strong Christian. நீங்கள் இந்த விசுவாசத்தின் கதாநாயகர்களை அவர்கள் வாழ்க்கையை உங்கள் வாழ்க்கையில் பின்பற்ற வேண்டும் என்று நீங்கள் முனையும் போது எந்த வகை சுமையானாலும் அதை நீங்கள் ஒதுக்கி வைக்க வேண்டும். அவ்வாறு செய்தால்தான் அந்த விசுவாசத்தின் ஓட்டத்தில் உங்களுடைய பணியை நீங்கள் தொடர்ந்து உங்களால் செய்ய முடியும். The second thing is says, and the sin which so easily beset us or entangles us. எந்த பாவத்தையும் உதறி தள்ளிவிட்டு. Do you all want to be strong Christians? உங்களுக்கெல்லாம் நல்ல துணிச்சல் உள்ள கிறிஸ்தவங்களா இருக்கணும் இருக்குதா? My brother Stanley lifted his hand first. I want to be a strong Christian. சகோதரர் ஸ்டான்லி தான் முதல்ல கையெழுத்துக்கு ஸ்ட்ராங் கிறிஸ்டியனா இருக்கணும்னு. He has come all the way from Madurai. அவங்க மதுரையில இருந்து வந்திருக்காங்க. He must be spending nothing less than 8, 10, 12 hours with the word of God, brother. How many? Around 10 hours? Yeah. About 8, 10 hours with the word of God. He is retired. Okay. 8 மணி நேரத்துல இருந்து 10 மணி நேரம் வரைக்கும் இறை வார்த்தையில செலவிடுவாங்க. He wants to be strong. அவங்க இன்னும் நல்ல பலமுள்ள ஸ்ட்ராங்கா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. But the first thing the devil will do to stop you. அவங்க இத தொடர்ந்து செய்யாம இருக்கணும்னு சொன்னா அலகை முதல் முதல் செய்யக்கூடியது. Come here, let me take your interview. Come here. It's good to take somebody's interview. Stand in between. Lord is going to only answer the truth. He is not going to do any adjustment. ஆண்டவரே இவர் உண்மையே பேசட்டும், வேற எந்த விதமான அட்ஜஸ்ட்மெண்ட்டும் இல்லாம. ஓகே ஓகே ஓகே. நவ் டோன்ட் கெட் டயர்ட், டோன்ட் கெட் ஸ்கேர்ட். யூ வாண்ட் டு பீ அ ஸ்ட்ராங் கிறிஸ்டியன். நீங்க ஒரு பலமுள்ள கிறிஸ்தவனாக இருக்க வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Tell me honestly, did you ever make an imagination of any of the heroes in the Bible? In the Bible இருக்கக்கூடிய Lord, honest reply, honest. எந்த ஹீரோவையாவது நான் No, I never made any. மாதிரியா போய வேண்டும் என்று நினைத்தீர்களா? No, I never. That's where you are going wrong. அதனால தான் நீங்க தவறு செய்றீங்க, தவறா போறீங்க. Are you listening? That's where you are going wrong. அதனால தான் அந்த வழியில தான் நீங்க தவறி போறீங்க. The testimonies in the Bible is given for us to expand and stretch our thinking and our capacity to believe in God. If God could do it with them, He's surely going to do it with me. And that is the expansion that we got to have in our thinking. In the விசுவாசத்தின் கதாநாயகர்களின் வாழ்க்கையை இந்த பைபிளிலே ஏன் கொடுக்கப்பட்டிருக்கின்றது என்றால், நாம் அதை வாசிக்கும் போது அதை நாம் விரித்து கொள்ள வேண்டும், அதை அகலப்படுத்திக் கொள்ள வேண்டும். அவ்வாறு அகலப்படுத்தி அவருக்கு ஆண்டவர் இவற்றையெல்லாம் செய்தார் என்றால், அவருடைய வாழ்க்கையில் இத்தகைய அற்புதங்களை செய்தார் என்றால், ஏன் என்னுடைய வாழ்க்கையிலும் அவர் செய்ய மாட்டார் என்ற ஒரு ஆழமாகவும் அகலமாகவும் நாம் நம்முடைய சிந்தனைகளை விரிவுபடுத்தினால் நம்ம சிந்தனையிலே அங்கு மாற்றம் ஏற்படும். அது விரிவு விசுவாசத்தில் ஆளப்படும். I am talking to you in the name of Jesus. I will not lie. நான் ஆண்டவர் இயேசுவின் பெயரால் பொய்யே பேசாம இப்போது கேட்க போகிறேன். I was in a city called Busawal. Busawal. Busawal அப்படிங்கற ஒரு நகரத்துல நான் இருந்தேன். And I had gone to give a retreat there. நான் அங்க வந்து ஒரு தியானம் கொடுப்பதற்காக போயிருந்தேன். The retreat got over. அந்த தியானம் முடிஞ்சது. I came home. நான் வீட்டுக்கு வந்தேன். And it started raining. அப்ப பெரிய மழை பெஞ்சிட்டே இருந்தது. The river started overflowing. அப்ப ஆத்துல பயங்கர வெள்ளம். Everywhere there was a danger call called that you know you got to vacate the place. அப்ப எல்லா பக்கமும் ஒரு அபாய எச்சரிக்கை கொடுத்தாங்க, இந்த இடத்துல இருக்கவங்க எல்லாம் காலி பண்ணி வேற இடத்துக்கு போங்கன்னு. The rain is not stopping. மழை வந்து நிக்கவே இல்ல. And I had preached on faith. நான் வந்து விசுவாசத்தை பத்தி அங்க தியானம் கொடுத்துட்டு வந்திருந்தேன். One lady with her niece made a idea. அப்போ
அங்க ஒரு பெண் வந்திருந்தாங்க அவங்க உறவினரோட வந்திருந்தாங்க அவங்களுக்கு ஒரு ஐடியா வந்தது She said if Moses had the faith to divide the Red Sea I also have the faith அப்ப அவங்க சொன்னாங்க மோசே செங்கடலை ரெண்டாக பிளக்க முடியுமானால் எனக்கும் ஒரு யோசனை வருகின்றது என்று சொன்னார்கள் So she took her niece to the river அவங்க கூட வந்த அந்த நீஸ கூட்டிட்டு அந்த ஆத்து பக்கத்துக்கு போனாங்க The river was really rough அந்த ஆறு வந்து நிறைய வெள்ளத்துல அப்படியே நிறைய தண்ணி போயிட்டு இருந்தது It was raining they had an umbrella அவங்க ஒரு கொடையும் பிடிச்சிட்டு அது பக்கத்துல நின்னாங்க So they said Moses use the staff Lord I am going to use my umbrella அப்போ மோசே எப்படி அவர் கையில இருந்த கோலை வச்சிட்டு அந்த செங்கடல்ல நோக்கி நீட்டினார் அது மாதிரி நான் கொடை வச்சிட்டு நீட்டுவேன்னு சொன்னாங்க And she took the umbrella and touched the water. அவங்க அந்த கொடையை சுருக்கிட்டு அந்த தண்ணியில பிடிச்சாங்க. And she said Moses touched and said to the sea to part I am touching this water and I say to this water go down and be normal. அப்ப மோசே அந்த கோலை காட்டி செங்கடல்ல இரண்டாக பிளக்கும்படியாக சொன்னார். நான் இந்த கொடையை எங்க வச்சி இந்த தண்ணி ரொம்ப மேலே வர போயிட்டு இருக்கு அது கீழ தாந்து போணும் அப்படி நான் சொல்லுவேன். Then he said The Bible says where two or three agree anything on earth it shall be done by my heavenly father auntie I agree with you that the water shall go down the rain shall stop appa andha kuda vandavanga nee sonnanga aama bible la ipdi thana sollirukke enge irandu alladhu moondu per en naamathinal edhai kettalum adai kandipaga aandavar seivar nu solli appo nama rendu per chendu ipa kekkradunala kandipa andha thanni vande mala nikkum thanni keela romba thaandu poirum appdin sonnanga And instantly the rain stopped. அந்த நேரத்துல மழை நின்னது. Everything was normal. அது எல்லாமே சாதாரணமாக அந்த வெள்ளம் எல்லாம் வடிஞ்சு போச்சு. What did this lady do? அந்த சகோதரி என்ன செஞ்சாங்க? She took a testimony. அவங்க இங்க இருக்க ஒரு சாட்சியத்தை கையில் எடுத்து கொண்டார்கள். Began to see. அவருடைய சிந்தனையிலே அதை பார்க்க ஆரம்பித்தார்கள். And expanded a capacity to believe. அந்த விசுவாசத்தை நம்பக்கூடிய அந்த திறனை அவர்கள் அகலப்படுத்தினார்கள் And when she did that அவர்கள் அதை செய்தபோது Praise God she saw the result Now young man if you are spending time and you have not yet made any vision